Nalan A from Mailadurai branch who cleared TNPC Group 4. சாதாரண செக்யூரிட்டி வேலை பார்க்கக்கூடியவர் அம்மா இல்லை, இன்னைக்கு ஒரு அரசாங்க அதிகாரியாக இருக்காரு. என்ன ஏஜ் சார் ஆகுது உங்களுக்கு? எனக்கு 31 கம்ப்ளீட் ஆகிடுச்சு. வயது வந்து ஒரு தடை இல்லை டிஎன்பிசி எக்ஸாம் பொறுத்த வரைக்கும். செக்யூரிட்டி வேலை பார்க்குற மகனாக இருந்து இன்னைக்கு ஒரு அதிகாரியாக மாறி இருக்கீங்க. ஹவு டிட் ஃபீல்? நான் 2014 இன்ஜினியரிங் முடித்தேன். ஒரு 7-8 வருஷம் கழித்து தான் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணேன். பிடிக்காத வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். பிடிக்காத வேலைன்னா கஷ்டமாக தான் இருக்கும், கஷ்டமாக தான் இருந்துச்சு. எனக்கு புதுசாக சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, எனக்கு வேணும்னா அதை எடுத்துக்க தெரியணும், அவ்வளோதான். அதான் பண்ணேன். நான் 2022 போயிடுச்சு, 24 இருக்கு. சூப்பர்.